ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம ஏரியாவில் விருந்து என்ன. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ரெட் சில்லி 2 ஆட் பண்ணிக்கலாம். மல்லி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கடல் பாசி 1 டேபிள் ஸ்பூன், ஸ்டார் திராட்சை, கிராம்பு 1, ஏலக்காய் 2. இப்போ எல்லாத்தையுமே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பூண்டு 4, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, வெங்காயம் 1 கைப்பிடி அளவு, எல்லாத்தையுமே லைட்டாக 1 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ மட்டனை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ கடுகு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாத டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா 1, மல்லி இலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கறி வேக வச்சுருக்கிறப்ப தண்ணி ஊற்றிருப்போம். அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி அரைச்சதில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ மட்டன் ஒரு 250 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எப்பவும் போல் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.